செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டம் ஊரப்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட கிளாம்பாக்கம் ஜெயலக்ஷ்மி தெரு ஆர்ஆர் பிருந்தாவன் F2 அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பார்ட்மெண்ட் முதல் மாடியில் வந்து இன்றைக்கு அதிகாலை சுமார் 5 மணி அளவில் ரெஃப்ரிஜரேட்டர் அதாவது ஃப்ரிட்ஜு ஏற்பட்ட ஒரு எலக்ட்ரிக் ஷார்ட் சர்க்யூட் காரணமாக இந்த புகையின் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒரு 3 நபர்கள் வந்து இந்த சம்பவ இடத்துல வந்து இறந்திருக்காங்க. அதில் பார்த்தோம்னா இறந்தவர்கள் வந்து கிரிஜா கணவர் பேர் வெங்கடராமன் 63 வயசு மற்றும் அவரோட தங்கை ராதா கணவர் பேர் ஜஸ்டின் 55 வயசு மற்றும் ராஜ்குமார் அவரோட சகோதரர் அவருக்கு வந்து 45 வயசு. இவர் 3 பேரும் வந்து சம்பவ இடத்துல இறந்துருக்காங்க. இவங்க அனைவரும் வந்து இந்த ராதாவை தவிர மீதி இருக்கிற கிரிஜா மற்றும் ராஜ்குமார் அவர்கள் வந்து துபாயிலிருந்து நேற்றைய தினம் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்காக இங்கே வந்திருக்காங்க. இன்றைக்கி விடிகாலையில் வந்து அவங்க ரொம்ப நாளாக வந்து இந்த வீடு கிட்டத்தட்ட 1 வருஷத்துக்கு மேலே வந்து பூட்டி கிடந்திருக்கு. அதனால அந்த ஃப்ரிட்ஜு வந்து இயங்காமல் இருந்துச்சு. அந்த இது ஓன் பண்ணி கிட்டத்தட்ட விடிகாலை ஒரு 5 மணி அளவில் வந்து அது வெடித்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த கேஸின் காரணமாக அவங்க வந்து சம்பவ இடத்துல வந்து இருந்திருக்காங்க. இபி ஷார்ட் சர்க்யூட் இருக்கான்னு ஆய்வு செய்யறதுக்காக இன்றைக்கி வந்து சூப்பரண்டிங் இன்ஜினியர் வந்து வந்திருக்காங்க. அவர் வந்து ஆய்வு செஞ்சதில் வந்து இது வரைக்கும் அவங்க முதல் இன்வெஸ்டிகேஷன் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. இருந்தாலும் விரிவாக வந்து அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது போக அந்த அதே வீட்டில் இருக்கக்கூடிய பார்கவி அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜ்குமாரோட மனைவி மட்டும் அவரோட மகள் ஆராத்யா இவங்க 2 பேரும் வந்து அவங்க வந்து இன்னொரு ரூமில் இருந்தாங்க. அதனால இவங்க 2 பேரும் உயிர் வந்து எந்த ஆபத்தும் இல்லை. 2 பேரும் இப்போ குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய நம்ம அரசு மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அவங்களும் அண்டர் அப்சர்வேஷன் தான். பட் இன்னும் பெரிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து காயம் ஏற்படலை. ஸோ இந்த சம்பவ இடத்துல வந்து சென்று பார்த்த போது என்ன தெரிய வருதுன்னா, இந்த ஃப்ரிட்ஜு வந்து வெடித்த உடனே அந்த கேஸ் வந்து அந்த ரூம் ஃபுல்லாக வந்து பரவி இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய விண்டோஸ் மற்றும் டோர் எல்லாமே வந்து மூடி இருக்கிறதுனால இந்த கேஸ் வந்து வெளியேற முடியல. இப்போ உயிர் தப்பிச்சவங்க 2 பேரும் வந்து இன்னொரு முறையில் இருந்ததுனால அவங்க வந்து அந்த கேஸ் வந்து அங்கே போய் சேரல. அதனால அவங்க வந்து தப்பிச்சிருக்காங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இதே மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இயங்காத இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு மற்றும் ஏர் கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஏற்கிறதுக்கு முன்னாடி ஒரு எலக்ட்ரீஷியன் செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அதே போன்று இபி மூலமாக வந்து இதுக்கு வந்து விரிவாக வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எஸ்சி இங்கே இருக்காங்க, இங்கே இருக்கிறாங்க. ஏதாவது ரொம்ப நாளாக வந்து பூட்டி கிடக்கிற வீட்டில் வந்து நீங்கள் போய் குடியிருக்க போகும்போது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அனைத்து கனெக்ஷன்ஸ் மற்றும் சுவிட்ச் போர்டு அனைத்தையும் வந்து நீங்கள் ஒரு வாட்டி ஃபுல்லாகவே செக் பண்ணுறதுக்கு பிறகு அங்கே யூஸ் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.